ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹபிபி வீலாகில் ஸ்கூல் கிட்ஸுக்கு ஒரு சுவையான ஹெல்த் ட்ரிங்க் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவை ஒரு கப் பால், ஒரு 5 பீஸ் வால் மிளகு, கொஞ்சம் பனக்கற்கண்டு, ப்ளஸ் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. ஸோ இதை வச்சு இந்த ஹெல்த் ட்ரிங்க் நம்ம எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம வால் மிளகு இப்படி இடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம பாலை சூடு பண்ணிக்கலாம். பால் லைட்டாக சூடானதும் நம்ம அதில் பனக்கற்கண்டை தட்டிக்கலாம். ஸோ தட்டி அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பனக்கற்கண்டை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பால் கொஞ்சம் சூடாகி வருது. இப்போ நம்ம வால் மிளகு அது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ரெண்டும் ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா கொதித்து வரணும். நம்ம இப்போது மஞ்சள் பொடியை அது கூட ஆட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லோயிஷாக அது வரும். ஸோ பார்க்குறதுக்கு ஒரு பதாம் மிக்ஸ் மாதிரியும் இருக்கும். ஸோ இந்த மஞ்சள் பொடி ஒரு நல்ல ஆன்டிபயோட்டிக். இப்போ பார்த்திங்கன்னா இது கொதித்து நல்ல ஒரு கோல்டன் எல்லோயிஷ் கலரில் வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்க்குறதுக்கு ஒரு பதாம் மிக்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்கள் வீட்டில் லைக் எல்கேஜி யூகேஜி இல்லைனா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகக்கூடிய கிட்ஸ் இருந்தாங்கன்னா இதை அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு விட்டு கொடுங்க. ஏன்னா அவங்க ஸ்கூலில் இப்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஜலதோஷம் இல்லைன்னா இருமல் இருந்துச்சுன்னா ஈஸியாக உங்கள் கிட்ஸுக்கும் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ இது குடிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு நல்ல இம்யூன் சிஸ்டம் க்ரியேட் ஆகும். அண்ட் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் நைட் டைம் கொடுத்தீங்கன்னா மார்னிங் உங்கள் கிட்ஸ் லைக் ஃப்ரீயாக பாத்ரூம் போயிட்டு ஸ்கூலுக்கு போவாங்க, டென்ஷன் இருக்காது. ஸோ இது ஒரு நல்ல ஹெல்த் ட்ரிங்க் வேறு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஹபிபி வீலாக். நம்ம இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.